Hi friends, welcome to MK Vlog. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா OTG பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஓவன், டோஸ்டர் அண்ட் கிரில்லர். ஸோ மார்ஃபி ரிச்சர்ட்ஸ் பிராண்டில் இருக்கக்கூடிய 28 லிட்டர் கெப்பாசிட்டி OTG அவன் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அன்பாக்சிங் ஆஃப் திஸ் OTG தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மிஷினை வந்து அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே வந்து இதுக்கு என்னென்ன காம்பனன்ட்ஸ் என்னென்ன ஆக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை அன்பாக்சிங் போகிறதுக்கு முன்னாடி ஸோ இந்த மார்ஃபி ரிச்சர்ட்ஸ் 28 லிட்டர் OTGயில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ இதில் வந்து என்னென்ன போட்டிருக்காங்கன்னா OTG 1 நம்பர், ஒயர் கிரில் 1 நம்பர், பேக்கிங் ட்ரே 1 நம்பர், ரோட்டிசரி ராட் வித் ஃபோர்க் 1 நம்பர், ஸ்கியூவர் ராட் 4 numbers, rotisserie tong 1 number, tong for baking tray and wire rack 1 number, removable crumb tray 1 number, warranty card 1 number, instruction manual 1 number, recipe book 1 number. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அப்ராக்சிமேட்லி 15,195 போட்டிருக்காங்க. பட் ஆக்சுவலாக வந்து பர்ச்சேஸ் பண்ணோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 7,440க்கு பர்ச்சேஸ் பண்ணோம். ரிலையன்ஸ் டிஜிட்டலில் பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ பர்ச்சேஸ் பண்ண டேட் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 2021. ஸோ இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மிஷின் இருக்குது. அதை வந்து ப்ராப்பராக சேஃபாக வந்து சைடில் தெர்மாக்கோல் வச்சு பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம மிஷினை வெளியே எடுக்க போகிறோம். ஸோ நம்ம மார்ஃபி ரிச்சர்ட்ஸ் மிஷின் பக்கா பேக்டு வித் தெர்மாக்கோல். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெசிபி புக் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் இல்லாமல் இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் இருக்குது. 2 years வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லாமல் பாருங்கள், இதெல்லாம் வந்து செட் ஆஃப் ஆக்சசரிஸ். ஸோ இப்போ நான் கவர் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் உள்ளே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது வந்து நல்லா ஒரு செமையான கிளாஸ் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஃபைபர் கிளாஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நாபு வந்து நல்லா ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. ஈஸியாக ஓப்பன் பண்ணி நம்மளால் க்ளோஸ் பண்ண முடியுது. ஸோ இன்டீரியரில் இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஹீட்டிங் ராட் இருக்குது. அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கனாலும் நம்மளுக்கு 2 ஹீட்டிங் ராட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்த ட்ரேவை வெளியே எடுத்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 3 லேயர்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் லேயர். ஸோ இங்கே கூட நீங்கள் ட்ரே வச்சுக்கலாம், இங்கே ட்ரே வச்சுக்கலாம், அப்படிலாம் இங்கே ட்ரே வச்சுக்கலாம். ஸோ 3 பொசிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க நம்ம ட்ரே வைக்கிறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் நாப் ஃபங்க்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டெம்பரேச்சர் இருக்குது. டெம்பரேச்சர் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 100 டிகிரி செல்சியஸ்லேருந்து 250 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மேக்ஸிமம் டெம்பரேச்சர் வச்சுக்கலாம் நம்ம. அப்புறம் ஃபங்க்ஷன்ஸ். ஸோ ஃபங்க்ஷன் நாப் வந்து பார்த்திங்கன்னா கீப் வார்ம், ப்ராயில், ரோட்டிசரி, டோஸ்ட் அண்ட் பேக். ஸோ இத்தனை ஃபங்க்ஷன் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டைமர் ஆல்ரெடி பாக்ஸில் வெளியே பார்த்த மாதிரி 60 minutes டைமர். ஸோ 0 to 60 இருக்குது. ஸோ இப்போ வாங்க நம்ம ஆக்சசரிஸ் மட்டும் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு நான் இப்போ காமிச்சிட்றேன். ஸோ இப்போ நம்ம ஆக்சசரிஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் ட்ரே கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பிளாக் லேயர்ட் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ஐ திங்க் செராமிக் கோட்டிங் நினைக்கிறேன். ஸோ குக்கிங் ட்ரே வந்து ரொம்ப நீட்டாகவும் க்ளீனாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து க்ரம் ட்ரே. ஸோ இந்த க்ரம் ட்ரே வந்து என்ன பண்ணணும்னா நம்ம வந்து மார்ஃபி ரிச்சர்ட்ஸ் OTG மிஷினில் கீழே வைப்போம். எதுக்குன்னா இதை ஸ்பில் ஓவர் ஆகக்கூடிய ஆயில்ஸ் அப்புறம் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் எடுத்து ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்காக கொடுக்குறது தான் இந்த க்ரம் ட்ரே. ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 4 ராட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்கியூவர் ராட்ஸ் இருக்குன்னா இதில் தான் வந்து நம்ம சப்போஸ் பன்னீர் டிக்கா ஸோ அந்த மாதிரி எதாவது செய்கிறோம் அப்படின்னா இந்த ராட்ஸை யூஸ் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயர் கிரில் கம் பார்பிக்யூ ட்ரே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து இந்த ஸ்கியூவர் ராட்ஸை நீங்கள் எடுத்து
இப்படி வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் டிக்கா அது இல்லாமல் நீங்கள் சப்போஸ் சிக்கன் ஃபிஷ் எதுனாலும் க்ரில் பண்ண நினைக்கிறீங்களா இதில் நீங்கள் பியர்ஸ் பண்ணி வச்சுருக்கலாம். ஸோ ஸ்கியூவர் ராட்ஸை வச்சு நீங்கள் ஈஸியாக டோஸ்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பார்பிக்யூ ராட் கொடுத்துருக்காங்க. ஸோ சப்போஸ் நம்ம கிரில் சிக்கன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த சிக்கனை ஃபுல்லாக இதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அந்த சிக்கன்ஸ் வந்து ப்ராப்பராக ஹோல்டு பண்ணுறதுக்கு வந்து ப்ராங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ராங்ஸ். ஸோ இந்த ப்ராங்ஸை வச்சு நம்ம இந்த ராடில் இன்சர்ட் பண்ணிவிட்டு ஸோ சிக்கனை நல்லா ஹோல்டு பண்ணுறதுக்காக ப்ராங்ஸ் வந்து 2 சைடும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ எப்படின்னா சென்டரில் சிக்கன் இருக்கும். ஸோ ப்ராங் 2 சைடு ப்ராங் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக சிக்கனை ஹோல்டு பண்ணிக்கும். ஸோ அதை வச்சு நம்ம கிரில் சிக்கன் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம குக் பண்ணும்போது உள்ளே இருக்கக்கூடிய குக்கிங் ட்ரே அப்புறம் வந்து இந்த ஒயர் கிரில்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஹாட்டாக இருக்கும். அதை நம்ம அப்படியே எடுக்க முடியாது. ஸோ அதை எடுக்கிறதுக்காக ரோட்டிசரி டாங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டாங்கை வச்சு நீங்கள் இந்த ட்ரேவை வந்து அப்படியே பிடிச்சி புல் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக இந்த டாங் கொடுத்துருக்காங்க. இது பேர் ரோட்டிசரி டாங். ஸோ அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா இதை தான் மெயின் டாங். ஸோ ஓடிஜி வாங்குறதுல மைக்ரோவேவ் ஓவன் வாங்குறதான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ வாங்க என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்க்கலாம். ஓடிஜிங்கிறது வந்து ஓவன், டோஸ்டர் அண்ட் கிரில்லர். ஸோ அது எதுலேயே குக் ஆகுதுன்னா எலக்ட்ரிசிட்டி வந்து ராட்ஸில் பாஸ் ஆகும். அதனால் ராட் ஹீட் ஆகும். ஸோ அதை வச்சு தான் வந்து ஓடிஜியில் குக் ஆகும். அதே மாதிரி மைக்ரோவேவ் ஓவனில் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோவேவ்ஸ் வச்சு தான் குக் ஆகும். ஸோ மைக்ரோவேவ்ஸ் இஸ் ஜென்ரலாக வந்து இட்ஸ் நாட் குட் ஃபார் ஹெல்த். ஸோ அதனால் ஹெல்த் வைஸ் பார்த்திங்கன்னா ஓடிஜி இஸ் பெஸ்ட். ஓடிஜி வந்து காஸ்ட் கம்மியாக இருக்கும் when compared to மைக்ரோவேவ் ஓவன். அதே மாதிரி ஓடிஜியோட குக்கிங் டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மைக்ரோவேவ் ஓவனோட. அதே மாதிரி கரண்ட் கன்சப்ஷனும் ஓடிஜியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வழியாக பார்த்தீங்கன்னா ஓடிஜி இஸ் பெஸ்ட். ஸோ யார் ஓடிஜி பர்ச்சேஸ் பண்ணாலும் இப்போ நீங்கள் அதிகமாக கேக் பேக் பண்ணுறீங்க, குக்கீஸ் பண்ணுறீங்க, கிரில் எதாவது பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓடிஜி வாங்கலாம். இல்லை நிறைய நீங்கள் குக் பண்ண ஃபுட்டை வந்து நீங்கள் ஹீட் பண்ணி சாப்பிட்ணும், நிறைய ப்ரீ ஹீட்டிங் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னா மைக்ரோவேவ் ஓவன் வாங்கலாம். அதேமாதிரி ஓடிஜியில் குக் பண்ண முடியாது, மைக்ரோவேவ் ஓவனில் நீங்கள் ஃபுட்டையே குக் பண்ணலாம். ஸோ இதுதான் பேசிக் டிஃப்ரென்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் ஏதாச்சும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.